இன்றைக்கி பாப்பாவுக்கு வந்து ஃபஸ்ட் டே ஸ்கூலு. மேடம் வந்து பார்த்திங்கன்னா எல்கேஜிலேருந்து யூகேஜிக்கு வந்து ப்ரொமோட் ஆகுறாங்க. இன்றைக்கி வந்து லஞ்சுக்கு நான் லெமன் ரைஸ் பண்ணியிருந்தேன். எனக்கு லெமன் ரைஸ் வேணாம்னு சொல்லிட்டா. ஸ்டார் தோசை வேணும்னு சொல்லி கேட்டிருந்தா. காலைல பிரேக்ஃபாஸ்ட்க்கு எங்களுக்கு தோசை, அவளுக்கு மதியம் லஞ்சுக்கு தோசை. எவ்வளோ நேரம் தான் ஸ்டார் தோசை சுடுறதுன்னு 2 தோசை வந்து ரவுண்டாக சுட்டுட்டேன். இது வந்து நிலா தோசை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இன்றைக்கி ஹஸ்பண்டோட லஞ்சுக்கு ஒயிட் ரைஸ் லெமன் ரைஸ் பண்ணியிருக்கேன். இந்த ஒயிட் ரைஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா முள்ளங்கியும் கத்திரிக்காயும் சேர்த்து காரக்குழம்பு பண்ணியிருக்கேன். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பீன்ஸ் பொரியல் தேங்காய் துருவல் சேர்த்து பண்ணியிருக்கேன். இது வந்து லெமன் ரைஸுக்கு ஒயிட் ரைஸுக்கு எல்லாத்துக்குமே சாப்பிட்ற மாதிரி. ஸோ இவ்வளோ தான் இன்றைக்கான லஞ்சு. ஹஸ்பண்டுக்கு வந்து லஞ்சு பேக் பண்ணி வச்சுட்டேன். பாப்பாவோட ஸ்நாக்ஸுக்கு இன்றைக்கி வந்து பன்னு கொஞ்சம் பட்டர் சேர்த்து டோஸ்ட் பண்ணிவிட்டு உள்ளே கொஞ்சம் ஜாம் வச்சு கொடுத்துருக்கேன். ஜாம் வச்சு கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி யாராவது சொல்லுவீங்க. பட் வந்து நான் எதுவும் ப்ரிப்ரேஷன் பண்ணி வச்சல, அர்ஜென்ட்டுக்கு கொடுத்துட்டேன், சாரி. ஹஸ்பண்டோட லஞ்சுக்கு ஒயிட் ரைஸ் லெமன் ரைஸ் காரக்குழம்பு பீன்ஸ் பொரியல் வச்சு பேக் பண்ணியாச்சு. காலைல பிரேக்ஃபாஸ்ட்க்கு வந்து தோசை சாப்பிட்டாச்சு. பாப்பாவுக்கு வந்து தோசை கூட கொஞ்சமாக வந்து காரக்குழம்பு வச்சு பேக் பண்ணி கொடுத்தாச்சு. அவ்வளோதான் இன்றைக்கி என்ன லஞ்ச் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட். உங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.